ඔස්සේ අප සමග වෙනවා. தேவனுடைய வார்த்தை இன்றைய நாளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ඔබට මේ වචනේ ආශිර්වාදයක් වේවා කියන එක මගේ ප්‍රාර්ථනාවයි. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்து. සභා ඔබ සියලුදෙනාට ආදරයෙන් පිළිගන්නවා. சபையார் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். මොහොන පොත ඔස්සේ සහ අන්තර්ජාලය ඔස්සේ දේශනා අසන හැම කෙනෙක්ම ආදරයෙන් පිළිගන්නවා. சமூக வலைத்தளங்கள் அவனமாக முகப்புத்தகம் ஊடாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். අපි මොහොතක් නිශ්චල වෙමු. ஒரு நிமிடம் நாங்கள் அமைதியாக காத்திருப்போம். අපේ හදවත සූදානම් කරගනිමු උන්වහන්සේගේ වචනය අසන පිණිස. எங்களுடைய இருதயங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம் தேவனுடைய வார்த்தைக்காக. උන්වහන්සේ අපට දවසේ වචනේ කතා කරන්නට යනවා. தேவன் உங்களோடு இடைப்பட்டு பேச போகிறார். සම්පජනේ ඔබගේ දෑතට ඔබ දුන්නා වූ මන්නාව බාරයි. பிதாவே உம்முடைய கரத்திற்கு நீர் கொடுத்த மன்னாவை ஒப்புக் கொடுக்கிறோம். වහන්සේ මාතුලින් කතා කළ මැනව. பிதாவே இன் மூலமாக நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். පරිවර්තන අලංකාර පරිවර්තනය සඳහා කරුණාව දැක්ව මැනව. மொழிபெயர்ப்பு சரியான விதத்தில் சென்றடைவதற்கு உதவி செய்வீராக. අසන්නව ජනතාවට අද දවසේ පණිවිඩය ආශිර්වාදයක් වේවා. கேட்கிற யாவருக்கும் இந்த செய்தி ஆசீர்வாதமாய் அமைவதற்கு தேவன் நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். අවසානයේ සිළු ගෞරවයේ මහිමේ බැස්ම ඔබට වේවා. சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ආමේන්. ஆமென். අද දවස මම ඉතා අලංකාර දර්ශනයක් දැක්කා. இன்றைய நாளில் நான் ஒரு அழகான ஒரு தரிசனத்தை கண்டேன். මගේ නිවසට පොඩ්ඩක් ඈතින් என்னுடைய வீட்டுக்கு சற்று தூரத்தில் කපුටගේ පියාපත් බිම වැටලා තිබ්බා. කක්කා. ஒரு காகத்தின் அதாவது ரெக்கை கீழே விழுந்திருப்பதை கண்டேன். ඉතින් බල්ලෙක් ඉන්නවා අපේ ගෙවල් ගාව. எங்களுடைய வீட்டு அருகில் ஒரு நாய் இருக்கிறது. මේ බල්ලා මේ කපුටගේ තට්ටු දෙකම සමග සෙල්ලම් කළා. அந்த நாய் என்ன செய்தது என்றால் அந்த காக்கையின் இறகுகளை பித்து போட்டது. මේක දැකපු කාක්කෝ විශාල රෑනක් ඇවිල්ලා කාක් කියලා කෑ ගහන්න පටන් ගත්තා. இதை கன்ற மற்ற காக கூட்டங்கள் எல்லாம் ஒன்று கூடி கத்த ஆரம்பித்தது காக்கா என்று. මේ බල්ලා මේ කපුටු තටු අත්හැරලා යනකම්ම ඔහුට ඔහුගේ සත්‍ය පැවැත්තුවා. இந்த நாய் அந்த காகத்தின் இறகை விட்டு விலகும் வரை அந்த காகங்கள் கத்திக்கொண்டே இருந்தது. ටිකක් වෙලා සෙල්ලම් කළ සුනකයා ඒ කපුටු තටු අත්හැරලා ගියා යන්න. ஒரு சில நேரங்களுக்கு பின்பதாக அந்த நாய் அந்த காகத்தை விட்டு அகன்று போனது. ටිකක් වෙලා ගිහිල්ලා බලන විට சிறிது நேரம் கழித்த பின்பு ඒ කපුටගේ එක තටු කෑල්ලක්වත් ස්ථාන තිබෙන්නේ නැහැ. அந்த காகத்தின் இறகின் ஒரு துண்டு கூட அந்த இடத்தில் இருக்கவில்லை. ඔව් සියල්ල අරගෙන ගියා. சகலவற்றையும் அது எடுத்து கொண்டு போனது. ඉතින් මම සිස්ටර්ට කිව්වා බලන්න අද මේ වගේ දෙයක් සිද්ධ වුණා. நான் சகோதரிக்கு சொன்னேன், பாருங்கள் இந்த மாதிரி ஒரு தரிசனத்தை நான் கண்டேன், பார்த்தேன். ඔවුන් කොච්චර එකමුතුද ඔවුන්ගේ අවශ්‍යතාවයේදී. அவைகள் எவ்வளவு ஒற்றுமையாய் இருக்கிறது, அவைகளுக்கு ஒன்று தேவைப்படும் பொழுது ඔවුන් ඔවුන්ගේ සටන අතහැරියේ නැහැ. அவைகள் அந்த போராட்டத்தை கைவிடவில்லை. ඔවුන් බල්ලගාවට එන්න බයයි. அந்த காகங்கள் நாய்க்கு அருகில் வருவதற்கு பயம். හැබැයි බල්ලා එතනින් යනකම්ම ඔවුන් කා කියලා එක දිගට විනාඩි 20ක් විතර කෑ ගහලා පොර බැද්දා. ஆனாலும் அந்த நாய் அவ்விடத்தை விட்டு புறப்படும் வரை, அகன்று போகும் வரை அவைகள் கத்தி அந்த நாய்க்கு அந்த இடத்தை விட்டு போகும்படியாக செய்தது. අවසාන ප්‍රතිඵලය මොකද්ද? இறுதியாக அதற்கு கிடைத்த பலன் என்ன? කපුටෝ තමන්ගේ පොර බැදීමෙන් ජය ගත්තා. காகம் தங்களுடைய போராட்டத்தில் வெற்றியை கண்டது. හැබැයි ඔහු එක කාක් පිහට්ටක්ව එත නොතිය ඔක්කොම අරගෙන ගියා යන්න. ஒரு காக்கை இறகை கூட அந்த இடத்தில் மீதம் வைக்காமல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனது. අද දවසේ ඔබේ ජීවිතේ මේ වගේ බොහෝ බලාපොරොත්තු තිබෙන්න පුළුවන්. இதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ඒ බලාපොරොත්තු ඉටු කරගන්න ඔබ මහ පොළවේ විශාල පොර බැදීමක් කරන්න පුළුවන්. அந்த எதிர்பார்ப்பை நிறைவு செய்வதற்காக இந்த பூமியில் நீங்கள் அநேக வித போராட்டங்கள், கஷ்டங்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள். පොර බැදීම් වලින් ජය ගත්තම ඔබට ඉතාමත්
සතුටක් දැනෙනවා. போராட்டங்களிலிருந்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிதான ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகிறது. හැබැයි එම පොරබැදීම තුළ ඔබ පරාජය වුණොත් මොකද වෙන්නේ? ஆனால் அந்த போராட்டத்தில் நீங்கள் ஒரு சில வேளை தோற்று போனால் என்ன நடக்கும்? ඔබ මොහොතක් කල්පනා කරලා බලන්න. ஒரு சில வினாடிகள் சிந்தித்து பாருங்கள். ඔබට මොකද වෙන්නේ? உங்களுக்கு என்ன நடக்கும்? ඔබ මලානික වෙනවා. நீங்கள் சோர்வடைவீர்கள். මලානික වෙනවා. சோர்வடைவீர்கள். අද දවසේ දේශනාවේ මාතෘකාව මලානික. இன்று என்னுடைய பிரசங்கத்தின் தலைப்பு சோர்வடைவது. යහපත් බයිබල් පොඩ්කාස්ට් එකක් දවසේ ඔබ ඇසුවා. நல்லதொரு வேத பகுதியை வாசிக்க கேட்டோம். එක රාජාවලිය 19 පරිච්ඡේදයේ 1 සිට 4 දක්වා. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம் தொடங்கி 4ஆம் வசனம் வரை. අපි එතනට යන්න ප්‍රථම අපි ඊට ඉස්සෙල්ලා ගීතාවලිය 42 වෙනි පරිච්ඡේදය 6 වෙනි පදයට යමු. நாங்கள் அதை பார்ப்பதற்கு முன்பதாக சங்கீதம் 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை சற்று பார்ப்போம். දාවිද් රජතුමා වේදනාවෙන් මේ වචන පිට කරනවා. தாவீது ராஜா மிகவும் துக்கத்தோடு இந்த வார்த்தையை எழுதி இருக்கிறார். මාගේ දෙවියන් වහන්සේ මගේ ආත්මය මා තුලේ මලානික වෙයි. என் தேவனே என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது. එබැවින් යෝර්දාන් දේශයෙන් ஹெர்மோன் கந்துவல விசார் கந்தே පිට ඔබ සිහි කරබේ. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் ஹெர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலிருந்து உம்மை நினைக்கிறேன். යම් කාරණයක් නිසා මේ ගීතිකාව ලියපු පුද්ගලයා ඔහුගේ ජීවිතයේ මලානික වෙලා ගියා. ஒரு சில காரணங்களால் விளைவுகளால் இந்த நபர் சோர்வடைந்து போகிறார். ඔහු දෙවියන් වහන්සේට নমස්කාර කරන මිනිස්සෙක්. அவன் தேவனை ஆராதிக்கிற ஒரு மனிதன். ඔහු මලානික වුණා මොකද්ද කළේ? அவன் சோர்வடைந்து என்ன செய்தான்? විශේෂ ස්ථානවලට ගිහිල්ලා ඔහු දෙවියන් වහන්සේව සොයන්න පටන් ගත්තා. ஒரு சில குறிப்பிட்ட விசேஷ இடங்களுக்கு சென்று தேவனை தேட ஆரம்பித்தான். මොකද්ද මේ ස්ථානයේ සදා කරන්නා මේ බයිබල් පදේ තේරුම? இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த வேத வசனத்தின் விளக்கம் என்ன? මේ කතා කරන්නේ இது பேசுவது என்னவென்றால் දෙවියන් වහන්සේ කෙරේ පිපාසිතව උන්වහන්සේගේ අභිමුඛයේ සිටින්නව සෙනග ගැනයි. தேவனுடைய பிரசன்னத்தில் தாகத்தோடு இருக்கிற ஜனங்களை குறித்து பேசப்படுகிறது. අද දවසේ ඔබට අභියෝගයක් තිබෙනවා. இன்று நான் உங்களுக்கு ஒரு சவாலை கொடுக்கிறேன். ඔබෙන් ප්‍රශ්නයක් අහන්න කැමතියි. உங்களிடம் ஒரு பதிலை கேள்வியை கேட்க நான் ඔබට දෙවියන් වහන්සේ ගැන පිපාසයක් තිබෙනවද? உங்களுக்கு தேவனை குறித்து ஒரு தாகம் இருக்கிறதா? මේක හරි වැදගත් කාරණයක් இது තිබෙනවා. மிகவும் முக்கியமான ஒரு காரியம். දෙවියන් වහන්සේ අදහන මනුෂ්‍යය තුළ දෙවියන් වහන්සේ කෙරෙහි පිපාසය තිබෙන්න අවශ්‍යයි. தேவனை பின்பற்றுகிற நம்புகிற மனிதனுக்குள் நிச்சயமாக ஒரு தாகம் இருக்க வேண்டும். ඒ පිපාසිත මනුෂ්‍ය හැම මොහොතෙම දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ ඉන්න අවශ්‍යයි. அந்த தாகத்தோடு இருக்கிற மனிதன் நிச்சயமாக தேவனுடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். ඔබ නිවසේදී උන්වහන්සේ අභිමුඛයේ කී වතාවක් යනවද? ඔබ නිවසේදී උන්වහන්සේගේ අභිමුඛයට කී වතාවක් යනවද? உங்களுடைய வீட்டில் தேவனுடைய பிரசன்னத்தில் எத்தனை தடவை நீங்கள் அமருகிறீர்கள்? සභාවට ඔබ කී වතාවක් යනවද උන්වහන්සේ අභිමුඛය හොයාගෙන? சபைக்கு தேவனுடைய பிரசன்னத்தை தேடும் வண்ணமாக எத்தனை முறை வருகிறீர்கள்? ඊළඟට මේ කවුද කතා කරන්නේ? அடுத்ததாக யாரை குறித்து பேசப்பட்டிருக்கிறது? දෙවියන් වහන්සේ තුලින් බලවත් සාක්ෂි බලා සිටනව සෙනග ගැනයි කතා කරන්නේ. தேவனுடைய பிரசன்னத்தில் வல்லமையான சாட்சிகளை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. ඒක අපේ සාමාන්‍ය කාරණයක්. அது ஒரு சாதாரண காரியம். අපේ දෙවියන් වහන්සේලා নমස්කාර කරනවා නම් இன்று தேவனை நாங்கள் ஆராதிப்போமானால் අපි හැම මොහොතෙම දෙවියන් වහන්සේ තුලින් බලවත් සාක්ෂි බලාපොරොත්තු වෙනවා. நாங்கள் எப்பொழுதும் தேவனுடைய வல்லமையான சாட்சிகளாய் இருக்க வேண்டும். අද ඔහොම ඔබත් එහෙම නේද? இன்று அநேகர் அப்படியாய் ඔබ දෙවියන් වහන්සේ අභිමුඛයේ ඉන්න සෙනගක්. நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கும் ஜனம். ඔබගේ ඉලක්කය මොකද්ද? உங்களுடைய இலக்கு என்ன? දෙවියන් වහන්සේ තුලින් බලවත් සාක්ෂිය දකින්න අවශ්‍යයි. தேவனுக்குள்ளாக வல்லமையான சாட்சியாய் இருக்க வேண்டும். දැන් ප්‍රශ්නේ මේකයි. இப்பொழுது இரண்டு கேள்விகள். මේ ගීතාවලිය 72:6 මොකද කියන්නේ? சங்கீதம் 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? දාවිත් මලානික වුණා.
தாவீது சோர்வடைந்தான். ඇයි මලානික උනේ? ஏன் சோர்வடைந்தான்? දෙවියන් වහන්සේ තුලින් බලාපොරොත්තු දේ සිද්ධ වුණේ නැහැ. தேவனுக்குள் எதிர்பார்த்தது நடைபெறவில்லை. මේක අද අපේ ජීවිත සම්බන්ධ කාරණා නේද? இது எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்துப்போகிற ஒரு காரியம் அல்லவா? ඔබ දෙවියන් වහන්සේ නමස්කාර කරනවා. நீங்கள் தேவனை ஆராதிக்கிறீர்கள். දෙවියන් වහන්සේ අභිමුඛ හොයාගෙන ඔබ හැම මොහොතෙම දුවගෙන එනවා. தேவனுடைய பிரசன்னத்தை தேடி எந்த நேரமும் ஓடி வருகிறீர்கள். උන්වහන්සේ වෙන්නේ ඔබ බොහෝ කාර්ය ඉෂ්ට කරනවා. இயேசுவுக்காக தேவனுக்காக अनेक காரியங்களை நீங்கள் செய்கிறீர்கள். නමුත් දෙවියන් වහන්සේගේ කිසිම බලාපොරොත්තුවක් ඔබ තුල ඉෂ්ට වෙන්නේ නැහැ. ஆனால் தேவனுக்கூடாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நடைபெறுகிறதில்லை. මම ඔබේ ප්‍රශ්නයක් අහන්න කැමතියි. நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க ඔබගේ விரும்புகிறேன். ජීවිතය ඔබ දෙවියන් වහන්සේට මෙපමණ ආදරය කරලා நீங்கள் இதுவரை தேவனுக்காக நேரத்தை செலவழித்து මෙපමණ මහත් සේවයක් කරලා பெரிதான ஒரு ஊழியங்களை செய்திருந்தாலும் ඔබට පුංචිෝ ආශිර්වාදයක් සාක්ෂියක් නැති වුණොත් ඔබ මොකද කරන්නේ? உங்களுக்கு சிறிதாகிலும் ஒரு ஆசீர்வாதம் அல்லது சாட்சி இல்லாவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? උත්තරයක් දෙන්න බැරිද? ஒரு பதிலை கூற முடியாதா? දාවිද් මොකද්ද කළේ කියලා පොහොතක් කල්පනා කරලා බලමු. தாவீது என்ன செய்தான் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். දාවිද් රජතුමා தாவீது ராஜா දෙවියන් වහන්සේ සමග තිබ්බා වූ ගැඹුරු සම්බන්ධතාවය කඩාගත්තේ නැහැ. தேவனோடு இருந்த அந்த ஆழமான உறவை அவன் உடைத்து விடவில்லை. ආමේන්. ஆமென். හalleluya. ஹalleluya. අපි දෙවියන් වහන්සේගේ මිනිස්සුය නම් நாங்கள் தேவனுடைய மனிதர்களானால், අපි දෙවියන් වහන්සේගේ ජනතාව නම් நாங்கள் தேவனுடைய ஜனமானால், අපි මොන තත්වයේ හිටියත් நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் දෙවියන් වහන්සේ සමග තිබෙනා වූ ගැඹුරු සම්බන්ධතාවය කඩා ගන්න එපා. தேவனோடு இருக்கிற அந்த ஆழமான உறவை எப்பொழுதும் உடைத்து விட வேண்டாம். මේක තමයි ඔබටත් මටත් තිබෙන අභියෝගය. இதுதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு சவால். අද බොහෝ මිනිස්සු සැපවින්ම දෙවියන් වහන්සේ සමග ගැඹුරු සම්බන්ධතාවයක් නැහැ. இன்று அநேக மனிதர்கள் ஆண்டவரோடு இந்த ஆழமான உறவை வைத்துக் கொள்ளுவதில்லை. දෙවියන් වහන්සේව කැඳවා තිබෙන්නේ උන්වහන්සේ සමග ගැඹුරු සම්බන්ධතාවය ගොඩනගා ගන්න පිණිසයි. தேவன் எங்களை அழைத்திருப்பது தேவனோடு ஒரு ஆழமான உறவை வைத்துக் கொள்வதற்கு. මේක ඉතා වැදගත් කාරණයක් වෙනවා. மிகவும் ஒரு முக்கியமான காரியம். ඒ නිසා ගීතාවලිය 42 වෙනි පරිච්ඡේදයේ 6 වෙනි පදයේ සඳහන් කරන්නේ මොකද්ද? அதனால் தான் சங்கீதம் 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் குறிப்பிடுவது என்னவென்றால், දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ ඉන්නවසනගේ බලාපොරොත්තු සුන්නාත් தேவனுடைய சந்நிதியில் இருக்கிற ஜனங்களின் எதிர்பார்ப்பு வீணாய் போனாலும் ඔව් කවදාවත් දෙවියන් වහන්සේගේ ඒ ගැඹුරු සම්බන්ධතාවය අතහැරියේ නැහැ. ஒருபோதும் தேவனுடைய உறவை அவர்கள் விட்டுவிடவில்லை. මේක ඔබට අභියෝගයක් වෙනවා. இது உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. මේක ඔබට අභියෝගයක් වෙනවා. இது உங்களுக்கு ஒரு சவாலாக මේ இருக்கிறது. දෙවියන් වහන්සේ මනුෂ්‍යයන් පමණයි මේ සම්බන්ධතාවය සාර්ථකව පවත්වාගෙන යන්න පුළුවන්කමද වෙන්නේ. தேவனுடைய உறவில் அனுதினமும் இருப்பவர்களுக்கு தான் இது ஒரு දැන් අපි යමු දවසේ බයිබල් කොටසට. நாங்கள் இன்றைய நாளில் வசனத்தை சற்று பார்ப்போம். එක රාජාවලියේ 19 වෙනි පරිච්ඡේදයේ 4 වෙනි පදේ බලමු. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 4 வசனம் வரை பார்ப்போம். තමාම දවසක් ගමන් කාන්තාරේ ගොස් රොතෙම් ගසක් යට හිඳගෙන තමා මැරෙනස ඉල්ලමින් ස්වාමින් වහන්සේ ඉතින් ඇත දැන් ස්වාමින් වහන්සේ මගේ ප්‍රාණය ගත මැනව මා කුසාද මගේ පියවරුන්ට වඩා මම උතු නොවෙමි කීවේය. එක රාජාවලියේ 19:4 யூதாவை சேர்ந்த பேர்சபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னான். මේ කතා කරන එලියා ගැන. இது எலியாவை குறித்து இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. එලියා කියන්නේ කවුද? எலியா என்பவன் யார்? එලියා කියන්නේ ප්‍රොෆෙටවරයෙක්. எலியா ஒரு தீர்க்கதரிசி. ප්‍රොෆෙටවරයෙක් කියන්නේ ඔහු ජීවත් වන පළාතේ ඔහු සේවය කළා. அவன் ஒரு தீர்க்கதரிசியாக அந்த பகுதியில் ஊழியம் செய்தான்.
ඔහු තුලින් බොහෝ අනාගත වාක්‍ය රටට ලැබුණා. அவனின் கூடாக அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகள் அந்த தேசத்துக்கு சொல்லப்பட்டது. ඔහු රටේ පාලකයට කතා කළා. அவன் தேசத்தின் தலைவர்களோடு பேசினான். ඔහු රටේ ජනතාවට කතා කළා. ஜனங்களோடு பேசினான். ඒ වගේම විවිධ අවස්ථාවලදී ඔහු තුලින් බලවත් හාස්කම් සිද්ධ වුණා. அதே போல அவனை கொண்டு அநேக அற்புதமான அடையாளமான காரியங்கள் நடைபெற்றது. අපි දකිනවා එලියා කියන්නේ ඉතාමත් ක්‍රියාශීලී දෙවියන් වහන්සේ ආත්මය පුරු හොද දේව සේවකයෙක්. நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது எலியா ஒரு வல்லமையான ஒரு செயல்பாட்டுள்ள ஊழியக்காரனாக இருந்தது. ඔහු ඉතා ජෝඩිතව දෙවියන් වහන්සේ සමග ගනුදෙනු කරනවා. அவன் மிகவும் உற்சாகத்தோடு தேவனுடைய ஊழியத்தை தேவனுடைய காரியங்களை செய்து வந்தான். ඔහු යාඥා කළා ඉල්ලන හැම දෙයක්ම ඒ මොහොතේ ඉෂ්ට වෙනවා. அவன் ஜெபித்து எதை கேட்டாலும் அந்த நிமிடத்திலே அது நடைபெறும். හැබැයි සමහර අවස්ථාවලදී ඔහුට ගැටලුවක් ඇති වුණා. ஆனால் ஒரு சில நேரங்களில் அவனுக்கு பிரச்சனை ஏற்பட்டது. දැන් මේ බයිබල් පදේ මොකද කියන්නේ? இந்த வேத வார்த்தை என்ன சொல்லுகிறது? දැන් මම ජීවත් වුණා ඇති. இப்பொழுது நான் வாழ்ந்தது போதும். ස්වාමීන් වහන්සේ මගේ ප්‍රාණය කන්නේ කියලා ඔහු කියනවා. என்னுடைய ஆத்மாவை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று அவன் சொல்லுகிறான். මොකද්ද එලියට වෙලා තියෙන්නේ? என்ன நடந்தது எலியாவுக்கு? ඔහු විඩාවටපත් වෙලා. அவன் ஒரு விசனத்துக்கு உட்பட்டான். ඔහු කලකිරීමටපත් වෙලා. அவனுக்கு அந்த பெருத்து போன ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ඔහු දුකටපත් වෙලා. துக்கத்துக்குள்ளானான். සේවය කරලා දැන් ඔහුට හොඳට මහන්සි. ஊழியங்களை செய்து செய்து அவன் களைப்படைந்து விட்டான். හැබැයි එක දිගට ඔහු සේවය කරනකොට ඔහු යාඥා කරන කියන හැමදේම ඉෂ්ට වුණ නිසා ஆனால் தொடர்ந்து அவன் ஊழியம் செய்து ஜெபத்தில் அவன் விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது ඔහුට විඩාවක් දැනුනේ නැහැ. ඔහුට මහන්සියක් දැනුනේ නැහැ. அவனுக்கு களைப்படையவில்லை. ඔහු කලකිරුනේ නැහැ. அவன் விசனமடையவில்லை. ඔහු දුකින් හිටියේ නැහැ. துக்கமடையவும் இல்லை. මේ මොකද්ද වෙලා තියෙන්නේ? இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கிறது? ඔහු බලවත් සේවයක් කරගෙන එනවා. அவன் ஒரு வல்லமையான ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறான். ඔහු බලවත් හාස්කම් කරනවා. அவன் வல்லமையான அற்புதங்களை செய்கிறான். රටේ හිටිය රජතුමාගේ භාර්යාව යෙසබෙල් அந்த தேசத்தின் ராஜாவின் மனைவியாகிய யெசபேல் ඔහුට අභියෝගයක් කරනවා. அவனுக்கு ஒரு சவாலை விடுக்கிறான். එලියා මම නුඹව මරනවා. எலியா நான் உன்னை கொன்று போடுவேன். මම ඔබව මරනවා. நான் உன்னை கொன்று ඔබට போடுவேன். මම ජීවත් වෙන්න දෙන්නේ නැහැ. நான் உன்னை உயிர் வாழ விட மாட்டேன். මම ඔබව ඝාතනය කරනවා. நான் உன்னை கொலை செய்வேன். කවුද මේ කියන්නේ? யார் இதை சொல்லுகிறார்? රටේ පාලකතුමාගේ භාර්යාව කියන්නේ. நாட்டின் அரசாளுகிற அரசனின் மனைவி. ඒක පාලකතුමා කියවා සමානයි. அது அரசன் சொன்னதற்கு சமானம். එලියා මොකද බලාපොරොත්තු වෙන්නේ? எலியா என்ன எதிர்பார்த்தான்? ඔහු ඒ දේශ ගොඩක් හාස්කම් කළා. அவன் அநேக அற்புதங்களை செய்தான். ඔහු ඒ දේශේ බලවත් දේවල් කළා. அவன் அந்த தேசத்தில் ஒரு வல்லமையான காரியங்களை செய்தான். ඔහුගේ මුඛේ පිටුන හැම අනාගත වාක්‍යයක්ම ඉෂ්ට වුණා. அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறியது. මේවා දැකලා මේ කාන්තාව ගැලවීමට එන එක තමයි එලියා බලාපොරොත්තු වෙන්නේ. இவைகளை கண்டு பார்த்து அந்த ஸ்திரீ ரட்சிப்புக்குள் வர வேண்டும் என்பதை தான் எலியா விரும்பினான். අපි එහෙම නේද? நாங்களும் அப்படி அல்லவா? අපි සේවය කරනවා, நாங்கள் ஊழியம் செய்கிறோம், සුභාරංචිය දෙනවා, சுவிசேஷம் சொல்லுகிறோம், ගෙවල් වලට ගිහිල්ලා යාඥා කරනවා, வீடுகள் தோறும் சென்று ஜெபம் செய்கிறோம், අපි ගෙවල් ආරක්ෂා කරලා දෙනවා. வீடுகளை நாங்கள் பாதுகாப்பதற்காக ஜெபிக்கிறோம். මට මතක් වුණා ගිය අඟහරුවාදා සහෝදරි මිස්ටාන්ට ආවා. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு சகோதரி இந்த இடத்துக்கு வந்தால் ඔහු මට මාර කතාවක් කිව්වනේ. அந்த சகோதரி ஒரு வித்தியாசமான ஒரு கதையை சொன்னார். මීට මාස 3කට කලින් ඔහු ආවා මගේ ගෙදරට වෙඩින් කාඩ් එකක් අරගෙන. 3 மாதத்துக்கு முன்பதாக அதே சகோதரி என்னுடைய வீட்டுக்கு ஒரு திருமண அழைப்பிதழை கொடுப்பதற்காக வந்திருந்தார். මේ පළවෙනි කාඩ් එක ඔබතුමාට දෙනවා. இந்த முதல் திருமண அழைப்பிதழை உங்களுக்கு கொடுக்கிறேன். හැබැයි වෙඩින් එක කරන්න සල්ලි 7ක්වත් නැහැ. වෙඩින් එක කරන්න සල්ලි නැහැ. ஆனால் திருமணம் நடத்துவதற்காக பணம் இல்லை. ලක්ෂ 2කමාරක් ඕනේ ඉතුරු වැඩි කරගන්න. 2.5 லட்சம் மாதிரி தேவைப்படுகிறது. ඔබ දෙවියන් වහන්සේ මනුෂ්‍ය නිසා
මම විශ්වාසයෙන් ඔබට පළවෙනි වෙඩින් කාඩ් එක දෙනවා. நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரன் என்பதால் விசுவாசத்தோடு முதல் அழைப்பிதழை உங்களுக்கு கொடுக்கிறேன். මේක අරන් අපට මුදල් ලැබෙන්න කියලා යාඥා කරන්න. அதை எடுத்து பணம் சந்திக்கப்பட வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள் என்று. ඔව් මට නෙමෙයි දුන්නේ. அவர் எனக்கு இல்லை கொடுத்தது. ඔව් දෙවියන් වහන්සේගේ මනුෂ්‍යයට දුන්නේ. தேவனுடைய மனிதனுக்கு தான் அவர் கொடுத்தார். ඉතින් මම වෙඩින් කාඩ් අරගෙන මගේ ඩිවිස්ට මම යාඥා කළා ඔහුට මුදල් ලැබෙන්න ඕනේ කියලා. நான் அந்த திருமண அழைப்பிதழை எடுத்துக்கொண்டு நான் அந்த விண்ணப்பத்திற்காக ஜெபம் செய்தேன். මෑක්වා කියනවා ගෙදර ගිහලා මට කෝල් කරනවා. ஒரு மணித்தியாலம் கழித்து வீட்டுக்கு சென்று ஒரு தொலைபேசி அழைப்பை கொடுத்தார். විශ්වතුමා මංගල අවශ්‍ය මුදල් ලැබුණා. ඔබගේ යාඥාව දෙවියන් වහන්සේ ඇසුවා කියලා කෑ ගහලා කියන්න පටන් ගත්තා. பிஷப் அவர்களே இந்த திருமணத்துக்கு தேவையான பணம் சந்திக்கப்பட்டது என்று அவர் சொன்னார். මට තායි සන්තෝෂයි. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. දෙවියන් වහන්සේ යාඥාව ඇසුවා. தேவன் ஜெபத்தை கேட்டார். මම සිස්ටර් එක්ක වෙඩින් එකට ගියා. நான் அந்த சகோதரியின் திருமணத்துக்கு சென்றேன். ප්‍රධාන අමුතා පිළිඅරගෙන ඉතින් යාඥා කළා දෙවියන් වහන්සේ අපි ගෞරව කළා වෙන්න. பிரதான ஒரு அழைப்புக்காக எடுத்து அந்த இடத்தில் ஜெபம் செய்து ஒரு பெரிதான காரியங்கள் நடைபெற்றது. මාසෙට කලින් මට කෝල් එකක් ආවා. ஒரு மாதத்துக்கு முன்பதாக ஒரு அழைப்புதல் எனக்கு வந்தது. අනේ විශ්වතුමා සිස්ටර්ත් එක්ක ගෙදරට එන්නකෝ මට ඕගොල්ලෝ ගෙන්නට හරි ඕඩකමක් තියෙනවා කියලා. பிஷப் அவர்களே சற்று வீட்டுக்கு வாங்கள் சகோதரியோடு உங்களோடு பேச வேண்டி இருக்கிறது. සිස්ටර් කැමති වුණේ சகோதரி விருப்பப்படவில்லை. නමුත් එන්න කෙමින් අපි ගියා කොමාරි. அவர்கள் அழைப்பு விடுத்ததால் போக வேண்டி இருந்தது. ගෙදර ගියා විශාල සෝටිස් ගොඩාක් ගෙනල්ලා තියලා දිනවා හැම වර්ගෙම. வீட்டுக்கு போனவுடன் எல்லா வகையான உணவு பண்டங்களும் இருந்தது. කණ්ඩ කිව්ව ඇති තරම්. வேண்டுமான அளவு சாப்பிட சொன்னார்கள். මම සෝටිස් කන්න ගොඩාක් ආසාවෙන් කෑවා. நான் அந்த சிறு உணவு பண்டங்கள் சாப்பிடுவதற்கு ஆசை, அதனால் நான் சாப்பிட்டேன். ඊට පස්සේ ප්‍රශ්නේ ගෙනාවා. அதன் பிறகாக பிரச்சனையை கொண்டு வந்தார். මගේ ලොකු දුවගේ මහත්තයා බෑනා 4 වටේ පොඩු තියලා දැන් යාපනේ හැංගිලා ඉන්නවා. என்னுடைய மூத்த மகளின் கணவன் மருமகன் ஊரை சுற்றி கடன் வாங்கி இப்பொழுது ஒளிந்திருக்கிறார். අපේ මිනිස්සු ඔව්ව හොයනවා ඔහුට විරුද්ධව නැගිටලා තියෙනවා පොලිසියව ඇන්ටි දාලා තියෙනවා. ஊரை சுற்றி இருக்கிற ஊரில் உள்ளவர்கள் எல்லாரும் அந்த அவருடைய மருமகனை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். போலீசில் பிடித்து ඔහුට கொடுப்பார்கள். ලංකාවේ ඉන්න බෑ ඉක්මනට රට යන්න ඕනේ. அவர் இலங்கையில் இருக்க முடியாது, அதனால் அவர்கள் சீக்கிரத்தில் வெளிநாடு செல்ல வேண்டும். විශ්වතුමා යාඥා කරන්න. பிஷப் அவர்களே ஜெபியுங்கள். අපි යාඥා කළා. நான் ஜெபித்தேன். ගිය අඟහරුවාද ඇවිල්ලා කියනවා. ගිය අඟහරුවාද ඇවිල්ලා කියනවා. ගිය අඟහරුවාද ඇවිල්ලා කියනවා. கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து சொல்லுகிறார், ඔබ යාඥා කළ සතියක් ගෙන දැන් මගේ බෑනා ඉන්නේ රට. நீங்கள் ஜெபித்து 2 வாரம் கழித்து என்னுடைய மருமகன் இப்பொழுது வெளிநாட்டில் வசிக்கிறார். දෙවියන් වහන්සේ සංසාර වේවා. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. හැබැයි ඔහු කැමති නැහැ දේවස්ථානට ඉන්න. ஆனால் அவர்களுக்கு ஆலயத்துக்கு வருவதற்கு விருப்பம் இல்லை. ඔහු කැමති නැහැ පල්ලියට එන්න. அவர்களுக்கு ஆலயத்துக்கு வருவதற்கு விருப்பம் இல்லை. ඔහුගේ පවුල මේ ස්ථානට එනක මග අරිනවා. அவர்களுடைய குடும்பம் இந்த இடத்துக்கு வருவதை தவிர்க்கிறார்கள். එන්නත් මට ඇවිල්ලා මොකද කිව්වේ? அன்றும் அவர்கள் என்னோட என்ன சொன்னார்கள், විශාල රාත්‍රී භෝජන සංග්‍රහයක් මම ඔයාට ලෑස්ති කරන්න යන විශ්වතුමා. ஒரு பெரிய ஒரு இரவு விருந்தை உங்களுக்கு நான் ஆயத்தம் செய்கிறேன். සිස්ටර්ත් එක්ක එන්න. சகோதரியோடு மனைவியோடு පවුලම අරන් එන්න. குடும்பத்தோடு வாருங்கள் என்று. ප්‍රේමනේ දේවදරුවනි. பிரியமான தேவச்சனம், මේක තමයි සේවයේ සැබෑ తත්වය. இதுதான் ஊழியத்தின் உண்மை நிலைவரம். මේ වගේ අත්දැක ගොඩාක් මගේ ජීවිතේ තිබෙනවා. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சந்திப்புகள் அநேகம் என்னுடைய ඔබගේ வாழ்க்கையில் ජීවිතේ ඒ වගේ අත්දැක විශාල ප්‍රමාණයක් තිබෙන්න පුළුවන්. இப்படிப்பட்ட நிலைமைகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கலாம். අපි යාඥා කළ මොකද්ද බලාපොරොත්තු වෙන්නේ? நாங்கள் ஜெபித்து எதை எதிர்பார்க்கிறோம்? හාස්කම බලාපොරොත්තු වෙනවා. அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம். සාක්ෂිය බලාපොරොත්තු වෙනවා. சாட்சிகளை எதிர்பார்க்கிறோம். උත්තරේ බලාපොරොත්තු වෙනවා. பதில்களை எதிர்பார்க்கிறோம். බැරි වෙලාවත් යාඥා කළා අර මිනිස්සු රට ගියේ නැත්නම් ஜெபித்து ஒரு சில வேளை அந்த மனிதன் வெளிநாடுக்கு போகவில்லை என்றால், බැරි වෙලා යාඥා කළා ඒ වෙඩින් එකේ මිනිස්සු කරගන්න බැරි වුණා නම් ஜெபம் செய்தும் அந்த திருமணத்தை நடத்தி கொள்ள முடியாமல் போயிருந்தால் මොකක්ද සිද්ධ වෙන්නේ? என்ன நடந்திருக்கும்? කෝල් කළා කිය බිෂප් කිසි දෙයක් උනේ නැහැ කියලා. பிஷப்பால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்வார். ඒතර මොකද වෙන්නේ? அப்பொழுது என்ன நடக்கும்?
මලානික වෙනවා. சோர்ந்து போய் விடுவார்கள், කඩාගෙන වැටෙනවා. உடைந்து விடுவார்கள், දුකක් ඇති වෙනවා. துக்கம் ஏற்படும். මේක ඔබේ මගේ ජීවිතයේ සම්බන්ධ සාමාන්‍ය කාරණාවල්. இது உங்களுடையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு காரியமாக இருக்கிறது. මෙච්චර ලොකු සේවයක් කළ එලියාව දැන් මරන්න ජෙසබෙල් හොයනවා. இவ்வளவு பெரிய ஊழியத்தை எலியா செய்தும் ஏன் எலியாவை கொலை செய்ய வகை தேடினார்? දුවල ගිහලා කන්දක හැංගෙනවා. அவன் ஓடி ஓடி ஓட்டம் பிடித்து மலைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளுகிறான். ජෙසබෙල්ට එලියා අහුනන ඕකේ ඇටකොටුවත් ඉතුරු වෙන්නේ නැහැ. யெஸ்ஸபேலின் கையில் எலியா பிடிபட்டால் அவருடைய எலும்புகள் கூட மீதமடையாது. එලියා කරේ එච්චර තරහකින් වෛරක හිටියේ. எலியாவின் மேல் அவ்வளவு கோபத்தோடு குரோதத்தோடு வைரத்தோடு இருந்தார். ඕහිතුවා දෙවියන් වහන්සේගේ බලවත් ක්‍රියා ඉදිරියේ ජෙසබෙල් ගැලවීමටයි කියලා. அவன் நினைத்தான் தேவனுடைய வல்லமையான அற்புதமான காரியங்களை செய்ததால் யெஸ்ஸபேல் ரட்சிப்புக்குள் வருவார் නම என்று. සිද්ධ වුණේ මොකද්ද? ஆனால் என்ன நடந்தது? ජෙසබෙල් එලියාට විරුද්ධව ක්‍රියා කර පටන් ගන්නවා. யெஸ்ஸபேல் எலியாவுக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்தாள். ඒ නිසා ඔහු දැන් මලහානික වෙලා මොකද්ද කියන්නේ? அதனால் எலியா சோர்வடைந்து என்ன சொல்லுகிறான்? දැන් මම ජීවත් වුණා ඇති. இப்பொழுது நான் வாழ்ந்தது போதும், මාගේ ප්‍රාණය ගත මැනව. என்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளும். මම සේවයට බොහෝ මහන්සි වෙලා ඉන්නේ කියලා ඔහු යාඥා කරනවා. நான் ஊழியத்தில் மிகவும் விசனப்பட்டு களைப்படைந்திருக்கிறேன். හැබැයි එලියා තුල හොඳ ගුණාංගයක් තිබුණා. ஆனால் எலியாவுக்குள் நல்ல பண்புகள் இருந்தது. ඔහු දෙවියන් වහන්සේව අතහැරියේ නැහැ. அவன் தேவனை ஒருபோதும் கைவிடவில்லை. ඔහු තුලේ බලවත් ක්‍රියා සිද්ධ වෙන විටත්, அவனுக்குள் வல்லமையான காரியங்கள் நடைபெறும் போதும், ඔහු යාඥාකට උත්තර නොලැබෙන විටත්, அவன் ஜெபம் செய்து பதில் கிடைக்காமல் போன பட்சத்தில் දෙවියන් වහන්සේ මොන ආකාර ඔහු සමග ගනුදෙනු කළත්, தேவன் அவனோடு எப்படிப்பட்ட கொடுக்கல் வாங்கல் வைத்திருந்தாலும் ඔහු දෙවියන් වහන්සේට ගැඹුරු සම්බන්ධතාවය අතහැරියේ නැහැ. அவன் தேவனோடு இருந்த அந்த ஆழமான உறவை கைவிடவில்லை. අද දෙවියන් වහන්සේ මොකද බලාපොරොත්තු වෙන්නේ? இன்று தேவனுக்குள் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? ඔබට ආශිර්වාද ලැබෙන අවස්ථාවල් තිබෙනවා. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு காலம் இருக்கிறது. ඔබ පීඩාවට පත් වෙන වෙලාවල් තිබෙනවා. நீங்கள் பிரச்சனைக்கு உட்படுகிற காலங்கள் இருக்கிறது. ඔබ කලකිරන වෙලාවල් තිබෙනවා. உங்களுடைய வாழ்க்கை விசனமடைந்து வெறுத்து போகிற ඔබ මලානික වෙන වෙලාවල් තිබෙනවා. சோர்வடைகிற காலங்கள் உண்டு. මේ සියලු කාරණාවලදී இந்த எல்லா காரியங்களிலும் ඔබගේ කිතුණු ගමන සාර්ථක පෙරට ගේන්න නම් உங்களுடைய கிறிஸ்தவ பயணத்தை ஒரு வெற்றி பயணமாக மாற்ற வேண்டும் என்றால் දෙවියන් වහන්සේ සමග ගැඹුරු සම්බන්ධතාවයක් ඇති කරගන්න අවශ්‍යයි. தேவனோடு ஒரு ஆழமான உறவை உண்டு பண்ணிக் கொள்ள வேண்டும். මේ ලෝකයේ තිබෙන කාරණා ඔබ හිතන තරම් යහපත් නැහැ. நீங்கள் நினைக்கிற வண்ணமாக இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் நன்மையானவைகள் அல்ல. අපි දකිනවා මේ එලියා කියනවා මාගේ ප්‍රාණය ගන්න කියලා. நாங்கள் இந்த வேத வசனத்தில் பார்க்கிறோம், எலியா சொல்லுகிறான் தன்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளும்படியாக. බයිබල් විග්‍රහයේ මෙහෙම සඳහන් කරනවා. வேதாகம விளக்கத்தில் இப்படியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. එලියා මොකද මේ කියන්නේ? எலியா என்ன சொல்லுகிறான்? පොළවේ ජීවත් වුණ ඇති. உலகத்தில் வாழ்ந்தது போதும், මම සේවය කළා ඇති. நான் ஊழியம் செய்தது போதும், යේසුස් වහන්සේ සමග ජීවත් වෙන ස්වර්ගයට යන්න ඕන කියන ඉල්ලීමයි එලියා කරන්නේ. உம்மோடு நித்தியமாய் வாழ்வதற்கு என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறான். යේසුස් වහන්සේ ඇවිල්ලා නැහැ. இயேசு கிறிஸ்து வரவில்லை. මැවිල්ල තුල යේසුස් වහන්සේ ඉන්න බව එලියා දන්නවා. මැවිල්ල තුල යේසුස් වහන්සේ ඉන්න බව එලියා දන්නවා. படைப்புக்குள் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை எலியா அறிந்திருக்கிறான். ඒ නිසා ඔහු කියනවා මම යේසුස් සමග වාසය කරන්න අවශ්‍යයි කියලා. அதனால் எலியா சொல்லுகிறான், நான் உம்மோடு நித்தியமாய் வாழ வேண்டும் என்று. මේ ඉල්ලීම කළ තව කෙනෙක් අලුත් කිවිසුමේ ඉන්නවා. මේ ඉල්ලීම කළ තවත් කෙනෙක් අලුත් කිවිසුමේ ඉන්නවා. இதே மாதிரியால் வேண்டுகோள் விடுத்த இன்னும் ஒரு மனிதனை வேதத்தில் காணலாம். අලුත් කිවිසුමේ ඉන්නවා. புதிய ஏற்பாட்டில் කාට හරි කියන්න පුළුවන්ද? யாருக்காவது சொல்ல முடியுமா யார் என்று? කවුද? யார்? මගේ රත්තරන් කියලා නෙමෙයි. කවුද? யார் என்று சொல்ல முடியும்? පිලිප්පි පළවෙනි පරිච්ඡේද 23 වෙනි පදේ බලන්න. பிலிப்பியர் 1 அதிகாரம் 23வது வசனத்தை பார்ப்போம். එහෙත් මම මේ දෙක මැද හිරවි සිටිමි. ஏனெனில் இவ்விரண்டிலும் நான் நெருக்கப்படுகிறேன். මාගේ ආසාව නම් තුරන් වී ගොස්
ක්‍රිස් වහන්සේ සමග විසීමය. தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசையுண்டு. පෞතුමත් එහෙම කියනවා. பவுலும் இவ்வண்ணமாகவே சொல்லுகிறான். එලියා කියන්නේ කවුද? எலியா சொல்வது யார்? පෞල් කියන්නේ කවුද? பவுல் என்பவன் யார்? දෙවියන් වහන්සේට බලවත්ව මහ පොළොවේ සේවය කළා වූ දේවදාසයෝ. தேவனுக்காக வல்லமையாக ஊழியம் செய்த மனிதர்கள். ඔවුන් දෙවියන් වහන්සේව විශ්වාස කරමින් මහ පොළොවේ ජීවත් වෙන මිනිස්සු. தேவனை விசுவாசித்து இந்த பூமியில் வாழ்ந்த மனிதர்கள். ඔවුන්ට පීඩාව ආවා. அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்தது. ඔවුන්ට කලකිරීම ආවා. அவர்களுக்கு விசனம் ஏற்பட்டது. ඔවුන්ට දුක වේදනාව ආවා. அவர்களுக்கு துக்கம் வேதனைகள் வந்தது. සියල්ල මැද ඔවුන් දෙවියන් වහන්සේ කෙරෙහි විශ්වාසය තබාගෙන හිටියා. இவைகள் எல்லாவற்றிற்கும் மத்தியிலும் தேவனை விசுவாசித்தார்கள். ඔහුගේ ජීවිතේ එකම මතු බලාපොරොත්තුව මොකක්ද? அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்ன? යේසුස් වහන්සේ සමග සදාකාල ජීවිතයට ඇතුළු වීම පමණයි. இயேசுவோடு நித்திய வாழ்வுக்கு உட்பிரவேசிக்க வேண்டும் என்பது. අද ඔබගේ බලාපොරොත්තුව මොකක්ද? என்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? අද ඔබගේ ඉලක්කය මොකක්ද? என்று உங்களுடைய இலக்கு என்ன? අද ඔබ ඉන්න තත්ත්වය මොකක්ද? என்று நீங்கள் இருக்கிற நிலைமை என்ன? මෙතන හැම පවුලක් දෙසම අපි වෙන වෙනම කල්පනා කරලා බලමු. நாங்கள் இந்த இடத்தில் இருக்கிற குடும்பமாக நாங்கள் ஒரு சில வினாடி நாங்கள் யோசித்து பார்ப்போம். ඔබේ පවුලකට ඔබ කල්පනා කරලා බලන්න. உங்களுடைய குடும்பத்தை குறித்து யோசித்து பாருங்கள். ඔබේ කිතුරු ජීවිතේ කල්පනා කරලා உங்களுடைய බලන්න. கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து சிந்தித்து பாருங்கள். සමහර මිනිස්සු මරණයට යන්නේ මරණික වෙලා. இன்று அநேகர் மனிதர்கள் சோர்வடைந்து போகிறார்கள். අපි කොහොම අපේ ජීවිතය මේ ගමන කෙලවර කරගෙන අපි දන්නේ නැහැ. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை கடைசி எப்படி இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. මලානික මිනිවලට යන්න පුළුවන් යන්න පුළුවන්. சோர்வோடு நாங்கள் பிணக்கிடங்குக்கு போகவும் முடியும், இல்லாமல் இருக்கவும் முடியும். ඒක දෙවියන් වහන්සේ කැමැත්ත. அது தேவனுடைய சித்தம். සභාව වර්ධනය වෙන්න පුළුවන්. சபை வளர்ச்சி அடையலாம், සභාව වැටෙන්න පුළුවන්. சபை வீழ்ச்சி அடையலாம், සභාව විනාශ වෙන්න පුළුවන්. සභාව විනාශ වෙන්න පුළුවන්. சபை அழிந்து போகலாம். 2009 දී මේ සභාව සම්පූර්ණ විනාශ වුණා. 2009 இந்த சபை ஒரு வீழ்ச்சியை கண்டது. සම්පූර්ණ විනාශ වුණා. முற்று முழுதாக வீழ்ச்சி அடைந்தது. නමස්කාර කරන තැනක් නැතුවම ගියාවිල්ලා. ஆராதிப்பதற்கு இடமே இல்லாமல் போனது. පුටු තිබෙන්නේ මේස තිබෙන්නේ යා නමස්කාර කරන්න. පුටු තිබෙන්නේ මේස තිබෙන්නේ නමස්කාර කරන්න. கதிரைகள், மேசைகள், இப்படி தளபாடங்கள் எதுவுமே இருக்கவில்லை. පේමන්ට් එක කියලා මාටිලා බලන්න හිටියා මොකද කරන්න කියලා. எப்படி செய்வது என்று பார்க்க முடியாது இருந்தது. සේවය අතහැරියේ නැහැ. ஊழியத்தை கைவிடவில்லை, සේවය අතහැරියේ නැහැ. ஊழியங்களை கைவிடவில்லை. ඇයි ඒ මනුෂ්‍යයා සේවය අතහැරියේ නැත්තේ? ஏன் இந்த மனிதர்கள் ஊழியங்களை கைவிடவில்லை? දෙවියන් වහන්සේ සමග ගැඹුරු සම්බන්ධතාවයක් තිබෙන නිසා. தேவனோடு கூட ஆழமான உறவு இருந்ததா? ඒ සම්බන්ධයේ ප්‍රතිඵල අද දවසේ විශාල සාක්ෂියක් තිබෙනවා ලංකාව තුළ. அந்த உறவின் பிரதிபலன்களை குறித்து அநேக சாட்சிகள் முழு இலங்கையிலும் கேட்கக்கூடிய. ඒක තමයි දෙවියන් වහන්සේ සමග තිබෙනා වූ ගැඹුරු සම්බන්ධතාවය. அதுதான் தேவனோடு இருக்கிற அந்த ஆழமான உறவு. එදා බැරි වෙලාවත් ඒ ගැඹුරු සම්බන්ධතාවය තිබ්බේ නැත්නම් මොකද වෙන්නේ? அன்று அந்த நாட்களில் இந்த ஆழமான உறவு தேவனோடு இல்லாதிருந்தால் හැම මිනිස්සෙක් තුළම දෙවියන් වහන්සේගේ සැලැස්මක් තිබෙනවා. ஆனால் மனிதனுக்கு கூடாக தேவனுடைய திட்டம் இருக்கிறது. ඒ සැලැස්ම ඒ මනුෂ්‍යයා තුළ දෙවියන් වහන්සේට ක්‍රියාත්මක කරන්න බැරි වෙනවා. அந்த நோக்கத்தை, அந்த திட்டத்தை மனிதனுக்கு கூடாக செயல்படுத்த முடியாமல் போய்விடும். இந்த දෙවියන් වහන්සේව පුහුණු කරනවා. அதற்காக தேவன் உங்களை பயிற்றுவிக்கிறார். දෙවියන් වහන්සේ වල දෙන්නේ මේ ජීවිතයේ ට්‍රේනින් එකක්. தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் இவைகளினூடாக ஒரு பயிற்சியை கொடுக்கிறார். ඊයේ මෙතනට ඇවිල්ලා අපේ සභාවේ කණ්ඩායම හොඳ පුහුණුවීමක් ගත්තා. நேற்றைய தினத்தில் என்னுடைய சபைக்கு வந்து அநேகர் ஒரு நல்ல ஒரு பயிற்சி பட்டறையில் ஈடுபட்டார்கள். මම සම්පූර්ණ පුහුණුව බලාගෙන හිටියා ඇවිල්ලා. அவர்கள் அந்த பயிற்சியை பெற்றுக் கொண்டார்கள். කවුරු හරි ගැහුවොත් අතින් ඇල්ලුවොත් කොහොමද බේරෙන්නේ? කොහොමද රිටර්න් එක දෙන්නේ? ඔක්කොම කියන්නුව ඇවිල්ලා. யாராவது அடிக்க வந்தால், தாக்க வந்தால் எப்படி அதற்கு முகம் கொடுப்பது என்பதை குறித்து பயிற்சி பெற்றார்கள். ඔච්චර සෙනගක් ඉන්නවද? எவ்வளவு ஜனங்கள் இருக்கிறார்கள். මේ දවස්වල ඉගෙන ගත්තා ඔව් යන්න ගියක් ගානේ. அவர்கள் நேற்றைய தினத்தில் கற்றுக்கொண்டார்கள் எப்படி வீடு வீடாக சென்று சுவிசேஷம் சொல்வது. භයානක මනුෂ්‍යක කොහොමද නැවත ගොඩනගනක ඉගෙන ගත්තා ඇවිල්ලා. ஒரு மனிதரை எப்படி கட்டி அமைப்பது, மறுசீரமைப்பது என்பதை குறித்து கற்றுக்கொண்டார்கள். පුහුණු වීම. பயிற்சி.
පුහුණුව නැතුව සේවය කරන්න බෑ. பயிற்சி இல்லாமல் கற்றுக்கொள்ளாமல் ஊழியம் செய்ய முடியாது. ඊයදැක්කේ මිනිස්සු පුහුණු කර එක. நேற்றைய தினத்தில் கண்டோம் மனிதன் மனிதனை பயிற்சிவிப்பது. හැබැයි දෙවියන් වහන්සේ මිනිස්සු පුහුණු කරනවා. ஆனால் தேவன் மனிதனை ඒක பயிற்சிவிக்கிறார். මගේ ජීවිතේ සාක්ෂියක් දෙබැයි. அது என்னுடைய ஜீவியத்தில் சாட்சியாக இருக்கிறது. උන්වහන්සේ බලාපොරොත්තු මොකක්ද? தேவன் எதிர்பார்ப்பது என்ன? ගැඹුරු සම්බන්ධතාවයක් දෙන මිනිස්සු කවදාවත් දෙවියන් වහන්සේ අතහැර යන්නේ නැහැ. ஆழமான உறவு வைத்திருக்கிற மனிதன் ஒருபோதும் தேவனை விட்டு விலக மாட்டான். ගැඹුරු සම්බන්ධතාවයක් දෙන මිනිස්සු කවදාවත් තම ප්‍රේම කරන සභාව ඇරලා යන්නේ නැහැ. ஆழமான உறவோடு சபையில் இருப்பானானால் ஒருபோதும் சபையை விட்டு போக மாட்டான். අපිට එහෙම යන්න බෑ. அவர்களுக்கு அப்படி போக முடியாது. උන්වහන්සේ කැඳවු ස්ථානය, தேவன் அழைத்த இடம், උන්වහන්සේ දුන්න සේවය, தேவன் கொடுத்த ஊழியம், උන්වහන්සේ දුන්න දර්ශනය. தேவன் கொடுத்த தரிசனம். නැත හරියේ යන විට ප්‍රශ්න ඇති වෙන්න පුළුවන්. இடையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். බාධාවල් පීඩ ඇති වෙන්න පුළුවන්. தடைகள் பிரச்சனைகள் ஏற்படலாம். ඒවට මූණ දෙන්න දෙවියන් වහන්සේම ගැඹුරු සම්බන්ධතාවයක් තියෙන්න ඕනේ. அவைகளுக்கு முகம் கொடுப்பதற்கு தேவனோடு கூடிய ஆழமான உறவு இருக்க வேண்டும். සම්බන්ධතාවය නැති මිනිස්සු කැඩිලා පිටිලා විනාශ වෙලා යනවා. உறவு இல்லாத மனிதர்கள் அவர்கள் வேறு வழியில் உடைந்து நாசமடைந்து விடுகிறார்கள். යේසුස් වහන්සේ මේ ගැන කතා කරනවා. இயேசு கிறிஸ்து இவைகளை குறித்து මතේ பேசுகிறார். 5 වෙනි පරිච්ඡේදයේ 6 වෙනි පදයට අපි යමු. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பார்ப்போம். ධර්මිෂ්ඨකමට සාපිපාස ඇත්තෝ ආශිර්වාද ලද්දෝය, මක්ෂාත් ඔවුන් තෘප්තියට පැමිණෝය. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். මොකද මේ යේසුස් වහන්සේ කියන්නේ? என்ன இந்த இடத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்? මිනිස්සෙක් දෙවියන් වහන්සේ කරේ භක්තිවන්තව ජීවත් වෙන්න අවශ්‍යයි. தேவன் கர்த்தரை குறித்து பக்தி வைராக்கியமாய் வாழ வேண்டும். මිනිස්සෙක් මහ පොළොවේ ජීවත් වෙනවා නම් දෙවියන් වහන්සේගේ අරමුණු වලට එකගව ජීවත් වෙන්න අවශ්‍යයි. இந்த உலகத்தில் வாழும் மனிதன் தேவனுடைய நோக்கத்திற்கு ஒருங்கிணைந்து வாழ வேண்டும். එවිට මොකද සිද්ධ වෙන්න යන්නේ? அப்பொழுது என்ன நடக்கும்? ලෝකයේ තිබෙන පීඩාව, உலகத்தில் உள்ள போராட்டங்கள், ලෝකයේ තිබෙන කලකිරීම, உலகத்தில் உள்ள விசாரங்கள், ලෝකයේ දුක වේදනාව, உலகத்தில் உள்ள துக்கங்கள், வேதனைகள், ඒ මැද දෙවියන් වහන්සේ ඔබ සමගින්ට යනවා. அவைகள் எல்லாவற்றோடும் கூட தேவன் உங்களோடு இருப்பார். මිනිස්සෙක් ධර්මිෂ්ඨ වෙන්න දෙවියන් වහන්සේමක ගැඹුරු සම්බන්ධතාවයක් තිබෙන්න ඕනේ. ஒரு மனிதன் நீதிமான் ஆவதற்கு கர்த்தரோடு ஒரு ஆழமான உறவில் இருக்க வேண்டும். ධර්මිෂ්ඨකම කියන්නේ ගොඩාක් අර්ථවත් අදහස් වෙන වචනයක් තිබෙනවා. நீதிமான் என்று சொல்லும் பொழுது அநேக அர்த்தம் திருத்தம் உள்ள வாக்கியம். යේසුස් වහන්සේ අලංකාරව මේ වචනේ කතා කරනවා. இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக இந்த வார்த்தையை பேசுகிறார். ධර්මිෂ්ඨකමට පාපිපාස ඇත්තෝ, நீதிமான்களா, நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள், දෙවියන් වහන්සේ කෙරේ ආදරය දක්වන මිනිස්සෝ, இயேசு தேவன் நேசிக்கிற மனிதர்கள், දෙවියන් වහන්සේව ගැඹුරු සම්බන්ධතාවයක් තබා ගන්නා මිනිස්සෝ, தேவனோடு ஆழமான உறவை வைத்துக் கொள்ளுகிற மனிதர்கள், දෙවියන් වහන්සේගේ අරමුණු අනුව මහ පොළොවේ ජීවත් වෙන මිනිස්සෝ, தேவனை விசுவாசித்து இந்த பூமியில் வாழ்கிற மனிதர்கள் ආශිර්වාද ලද්දෝය, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ආශිර්වාද ලද්දෝය. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். නිකම් මම ධර්මිෂ්ඨයි කොට වැඩක් නැහැ. நான் நீதிமான் நீதிமான் என்று சொல்லி எந்த பயனும் இல்லை. දහස් ගණන් ලක්ෂ ගණන් මුදල් දේපොළ මනුෂ්‍යයන්ට දුන්නට වැඩක් නැහැ. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்களுடைய சொத்துக்களை பணங்களை கொடுத்தாலும் பயன் இல்லை. ඇතුළාන්ත ජීවිතයේ ධර්මිෂ්ඨකම දෙවියන් වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නේ. உங்களுடைய உள்ளான ஜீவியத்தில் பரிசுத்தத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ඔබ තුල පිපාසයක් තිබෙන්න අවශ්‍යයි. அதனால் உங்களுக்குள் ஒரு தாகம் இருக்க வேண்டும். එලියාගේ ජීවිතය මොන ප්‍රශ්නාවක් තෘප්තිමත් ජීවිතයක් තිබුණා. உங்களுடைய வாழ்க்கை, எலியாவின் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அவன் ஒரு நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்தான். පවුල්ගේ ජීවිතය තෘප්තිමත් ජීවිතයක් තිබ්බා. பவுலின் வாழ்க்கை அவனமாக திருப்தியாக இருந்தான். කිසිම විටක ඔවුන් දෙදෙනා මලානික වුණේ නැහැ. ஒருபோதும் அவர்கள் சோர்வடையவில்லை.
ඇයි හේතුව? என்ன காரணம்? කොහොමද තෘප්තිපත් වුනේ? எப்படி திருப்தி அடைந்தார்கள்? ඔවුන් තුල සැබෑ ධර්මිෂ්ඨකම තිබෙන නිසාය. அவர்களுக்குள் உண்மையான நீதிமான்களாய் இருந்தபடியா. මේ මොහොතේ ජීවිතයකට කල්පනා කරලා බලන්න. அதே போல உங்களுடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பாருங்கள். අද ඔබ මලානික වෙලා ඉන්නවා නම්, நீங்கள் இன்று சோர்ந்திருப்பீர்களானால், අද ඔබට පහ වෙලා තිබෙනවා නම්, உங்களுக்கு வெறுத்து போயிருந்தால், චර්ච් කියලා වැඩක් නැහැ කියලා කියනවා නම්, ஆலயத்துக்கு சென்று எந்த பயனும் இல்லை என்று சொல்வீர்களானால், ළඟදී සිස්ටර් කෙනෙක් කිව්වා இன்டர்வியூல ஒரு சகோதரி சொன்னார், මට ওই චර්ච් එකට යන්න බෑ කියන වැඩක් නැහැ කිව්වා. எனக்கு அந்த சபைக்கு போய் எந்த பயனும் இல்லை என்று. කිසිම තේරුමක් නැහැ චර්ච් යන්න නැහැ කියලා කිව්වා. எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அந்த சபைக்கு போவதால். එහෙම කියලා සති දෙක තුන පස්සේ චර්ච් එකට ආවා. அப்படி சொல்லி 2 கிழமை கழித்து திரும்பவும் சகோதரி சபைக்கு வந்தால், මම දේව මෙහෙ කරනවා. நான் ஆராதனை நடத்தி கொண்டிருந்தேன். මම බලන් ඉන්නවා එයා දිහා. நான் பார்த்து கொண்டிருந்தேன் அந்த சகோதரியை. ඔබ ආවා නේද? இன்று வந்தீர்கள் அல்லவா? මම හිතනවා. நான் நினைக்கிறேன், දෙවියන් වහන්සේ ජීවමාන නම් අද දෙවියන් වහන්සේ ඔබේ බාධා කඩන්න ඕනේ. தேவன் ஜீவனுள்ளவர் என்றால் உங்கள் தட்டைகளை உடைக்க வேண்டும். මම මෙතන නමස්කාර කරන මේ මනුස්සයා කඩහන වැටුණ පිටිපස්සේ මේල් ඉඳගෙන ඇවිල්ලා. நான் இந்த இடத்தில் ஆராதிக்கும் பொழுது அந்த சகோதரி இந்த இடத்தில் வந்து அமர்ந்தார். කෑ ගහලා දොඩවලා හූ කියලා දකලට බණ කරලා ඉඳලා දේව මේ තුන. அவர்கள் கத்தி குளறி இந்த இடத்தில் ஆராதித்தார். දැක්කයි ඉන්නවා. මෙතන දැක්කයි ඉන්නවා. இந்த இடத்தில் பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். ඊට පස්සේ සතුටින් ආව චර්ච් එකට. ඊට පස්සේ සතුටින් ආව චර්ච් එකට. ඊට පස්සේ සතුටින් චර්ච් එකට ආවා. அதன் பின்பதாக மகிழ்ச்சியாக தொடர்ந்து வர ஆரம்பித்தாள். ආයෙත් එක නැවතුණා. திரும்பவும் நிறுத்தி விட்டாள். බොහොම අමාරු ඇවිල්ලා කිව්වා මට චර්ච් එකට හිතෙන්නේ නැහැ කියලා කිව්වා. திரும்பவும் சொன்னால் எனக்கு மிகவும் கடினமா இருக்கு சபைக்கு வருவது. ඉතත් මම යාඥා කළා බ්ලෙසින් එකක් දෙන විට அப்பொழுது நான் ஜெபித்து ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது අන්‍ය භාෂාව කතා කරන්න පටන් ගත්තා ඇවිල්ලා. அந்நிய பாஷையை பேச ஆரம்பித்தார். දැන් මම හරි කිව්වා. இப்பொழுது சரி என்றேன். ඔබ යන මේ ගමන්ට විරුද්ධව හතුරෙක් ඉන්න බව මතක තබා ගන්න. நீங்கள் போகிற இந்த பயணத்தில் உங்களுக்கு விரோதி அல்லது சத்துரு இருப்பான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ඒ හතුරා යක්ෂයා. அந்த விரோதி சாத்தான். ඒ හතුරා සාතන්. அந்த விரோதி சாத்தான். ඔබ දෙවියන් වහන්සේ සමග ගැඹුරු සම්බන්ධතාවය නැති නිසා, நீங்கள் தேவனோடு கூட இந்த ஆழமான உறவு இல்லாததனால், ඔබ යන ගමන වළක්වන්න එයා ප්ලෑන් කරලා වෙනම. நீங்கள் போகிற இந்த பயணத்தை தடுப்பதற்கு அவன் பிளான் பண்ணுகிறான். ඕ මනුෂ්‍ය එයාගේ උගුලට අහු වෙලා විනාශ කර ගමන් அநேக කරනවා. மனிதர்கள் அவருடைய வலையில் சிக்கி நாசமடைகிறார்கள். ආමේන්. ஆமென். ඇස් වසා ගන්න. கண்களை மூடிக்கொள்ளுவோம். මේ මොහොත මේ ජීවිතය ගැන මෙනෙහි කරන්න. இந்த நேரத்தில் வாழ்க்கை குறித்து சற்று தியானித்து பாருங்கள். ඔබ බලානික වෙලා ඉන්න වෙන්න පුළුවන්. நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ඔබ දෙවියන් වහන්සේ අතහැරියේ නැහැ. ஆனால் தேவனை விட்டுவிடவில்லை. ඒකට හේතුව அதற்கு காரணம் දෙවියන් වහන්සේ සමග ගැඹුරු සම්බන්ධතාවයක් තිබීම. தேவனோடு ஒரு ஆழமான உறவு இருப்பதால். සමහරු මලානික වෙලා තියෙන වෙලා அநேகர் சோர்வடைந்திருக்கிறார்கள். දෙවියන් වහන්සේ අතහැර කියලා තිබෙනවා. தேவனை விட்டு விலகி இருக்கிறார்கள். ඒකට හේතුව அதற்கு காரணம் ඔවුන් තුල ගැඹුරු සම්බන්ධතාවයක් නැතිකම. அவர்களுக்குள் தேவனோடு ஆழமான உறவு இல்லை என்பதால். ඔබ ඔබේ ජීවිතය ගැන මෙනෙහි කරන්න. உங்களுடைய வாழ்க்கையை குறித்து சிந்தித்து பாருங்கள். ඔබගේ ජීවිතේ මලානික වෙලා තිබෙනවා නම්, உங்களுடைய வாழ்க்கை சோர்வடைந்திருந்தால், මේව යම් කෙනෙක් දෙවියන් වහන්සේ අත්හරින්න ඕන කියලා හිතනවා නම්, நீங்கள் தேவனை விட்டு விலகி இருக்கிறீர்கள் என்று நினைத்தால், අද බහර තීරණයක් ගන්න. இன்று ஒரு தீர்மானத்தை எடுங்கள். පාවුල් ඔබ ඉදිරියේ ඉන්නවා. පාවුල් ඔබ ඉදිරියේ ඉන්නවා. பவுல் உங்கள் முன்பதாக இருக்கிறார். එලිය ඔබ ඉදිරියේ ඉන්නවා. எலியா உங்கள் முன்பதாக இருக்கிறார். ඔවුන් මලානික උනාට දෙවියන් වහන්සේ අතහැරියේ නැහැ. அவர்கள் சோர்வடைந்தாலும் தேவனை விட்டு விடவில்லை. ඔව් මලානික උඩ වෙලා මොකද ඔවුන් කිව්වේ? சோர்வடைந்த அவர்கள் என்ன சொன்னார்கள்? යේසුස් වහන්සේ සමග ස්වර්ගයේ වාසය කිරීමයි බලාපොරොත්තුව කියලා. இயேசுவோடு ස්වර්ගத்தில் நான் ஜீவிப்பேன் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. අද ඔබගේ ගැඹුරු සම්බන්ධතාවය දෙවියන් වහන්සේ හරියට තියෙනවා නම්, இன்று உங்களுடைய இந்த உறவும் தேவனோடு ஆழமாய் இருந்தால், ඔබ මලානික වෙලා හිටියත් நீங்கள் சோர்வடைந்திருந்தால் ඔබට කියන්න පුළුවන් අද වෙන්න ඕනේ. நீங்கள் சொல்லலாம், ඔබ යේසුස් සමග ස්වර්ගයේ ජීවත් වෙනවා කියලා. நான் இயேசுவோடு சொர்க்கத்தில் வாழ்வேன் என்று. මනුෂ්‍ය ඉපදෙනවා, மனிதர்கள் பிறக்கிறார்கள், ජීවත් වෙනවා, வாழ்கிறார்கள், මැරෙනවා. மரித்து போகிறார்கள். මේ සියලු කාරණා දෙවියන් වහන්සේ හරහා සිදු වෙන අවශ්‍යයි. இது யாவும் தேவனுக்குள்ளாக நடைபெற வேண்டும். මරණය පස්සේ ස්වර්ගයට යෑමත් දෙවියන් වහන්සේ හරහා සිදු වෙන අවශ්‍යයි. மரணத்துக்கு பின்பதாக தேவனோடு நித்திய வாழ்க்கைக்கு செல்வது அவசியம். ඒ සදා දෙවියන් වහන්සේව කැඳවා දෙනවා. அதற்காக என்னையும் உங்களையும் தேவன் ඒ නිසා
ආත්මික ධර්මිෂ්ඨ මිනිසෙක් වෙන්න அதனால் ஆவிக்குரிய ரீதியாக நீதிமானாக மாற்றப்பட දෙවියන් වහන්සේ අපට බොහෝසේ ආශිර්වාද කරසේක. தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. පියාණනේ වචනය අපට බාරයි ස්වාමී. பிதாவே இந்த வார்த்தையை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். වචනය ඇසූ දේවදරුට ආශිර්වාද කර මැනව. வார்த்தையை கேட்டு இந்த ஜனத்தை ஆசீர்வதிக்கும்படி වචනය අසන හැම මිනිස්සු දෙවියන් වහන්සේ මලානක වෙලා ඉන්නවා නම් இந்த வார்த்தையை கேட்கிற மனிதர்கள் சோர்வடைந்திருந்தால் ගැඹුරු සම්බන්ධයක් ගොඩනැගීම සඳහා ஆழமான உறவை கட்டியெழுப்புவதற்கு ආත්මන වාස අනුග්‍රහය ඕපිට බැකුව මැනව. ஆவியானவரே நீர் உதவி செய்யும் அவர்களுக்கு. හැබැයි කිතුර වගකීම විය යුත්තේ நாங்கள் இவைகளை நாங்கள் எடுத்துக்கொள்வதற்கு ස්වර්ගයේ යේසුස් වහන්සේ විසීමය. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரமே. ඒ සඳහා ඔබගේ ජනතාව සූදානම් කළ මැනව. அதற்காக இந்த ஜனங்களை நீர் ஆயத்தப்படுத்தும். ඔබ කතා කරත ස්තුති වේවා. நீர் பேசியதற்காய் நன்றி. ඇසුවා වූ දේව සිරස ස්තුති වේවා. கேட்ட ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் நன்றி. ඒ වචන ශ්‍රී දරුවට ආශිර්වාදයක් වේවා. இந்த வார்த்தை இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. இயேசுவின் நாமத்தில். ආමේන්. හalleluya. හalleluya.